வணக்கம் மெய்யப்பையா, 90வது பிறந்தநாள் வாழ்த்துக்கள். நீங்க ரொம்ப சந்தோஷமா வாழணும் அப்படின்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ரொம்ப சந்தோஷம் ஐயா, ரொம்ப சந்தோஷம். ஹாப்பி பர்த்டே மெய்யப்பன் ஐயா, ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு 90 இயர்ஸ், இன்னும் நீங்க சதம் அடிக்கணும். 100 வர வரைக்கும் நான் எவ்ரி இயர் உங்களுக்கு நான் விஷஸ் அனுப்புவேன். ஹாவ் அ கிரேட் இயர் அண்ட் விஷ் யூ வெரி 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 ஹாப்பி பர்த்டே ஐயா. வணக்கம் மையப்பன் ஐயா. வாழ்த்துறதுக்கு உண்மையிலே வயசு இல்லை தான், ஆனாலும் வாழ்த்தணும்னு ஆசைப்படுறேன். சந்தோஷமா இருங்க, சிரிச்சிட்டே இருங்க. ஹாப்பி பர்த்டே. எந்த நோய் நொடியும் இல்லாமல் நல்ல ஆரோக்கியத்தோட நீண்ட ஆயுளோட நிம்மதியாக சந்தோஷமாக ஒத்துமையாக எல்லாரோட சேர்ந்து நீங்கள் நல்லா இருப்பீங்கப்பா. என்னுடைய வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறேன்ப்பா. வணக்கம்ப்பா. வணக்கம் மெய்யப்பையா, உங்களுடைய 90வது பிறந்த நாள் அன்னைக்கு உங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லி உங்களோட ஆசீர்வாதங்களை வாங்கிக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். உங்களை தெரியுங்கிறதும், உங்களோட ஆசீர்வாதம் எனக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்குங்கிறதும். மீண்டும் இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். வணக்கம். ஐயா மெய்யப்பையா அவர்களின் 90வது பிறந்த நாளுக்கு என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்களும் வணக்கங்களும். வணக்கம் மெய்யப்பையா, உங்களோட 90வது பிறந்தநாள் வருதுன்னு கேள்விப்பட்டோம். ஹாப்பி பர்த்டே. வணக்கம் மெய்யப்பன் சார், இந்த சின்னி ஜெயந்தின் இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். 90வது பிறந்தநாள் காணும் மெய்யப்ப ஐயாவுக்கு என்னோட இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். உங்களை வாழ்த்த வயதில்லை, இருந்தாலும் உங்கள் ஆசீர்வாதங்கள். விஷ் யூ ஹாப்பி பர்த்டே மெய்யப்ப ஐயா.